ஓகே காய்ஸ், நான் ரெடி ஆயிட்டேன். வாசன் வந்து நான் ரெடி ஆகல. பையன் வந்து என்ன பண்ணும், வண்டிலாம் சர்வீஸ் பண்ணும். அவனோட வண்டியை சர்வீஸ் பண்ணும், என்னோட வண்டியை சர்வீஸ் பண்ணும். எனக்கு எடுத்துட்டு வந்து அவன் வண்டி வந்து ஒரு 2700 கிலோமீட்டர் கதறிட்டு வந்தது. என் வண்டி வந்து ஒரு 2500 கிலோமீட்டர் கதறிட்டு வந்திருக்கு. ஏன்னா சர்வீஸ் பண்ணாம வந்து நாங்க வண்டியை வந்து திருப்பி டிரைவ் பண்ண முடியாது. இன்னைக்கு ட்ரிப்புங்கிறது எதுவுமே கிடையாது. இன்னைக்கு நாங்க பெருசா பண்ண போறதுல இந்த டெல்லியை தான் வந்து சுத்தி சுத்தி நாங்க வேலை காட்ட போறோம். பாருங்க, எங்களோட ஆடிட்டு இருக்கான் பாருங்க. முடி என்னது? சோ வந்து இன்னைக்கு நிம்மதியா தூங்கலைங்க இந்த ஆளு தொல்லத்து இல்லாம. இன்னைக்கு எழுப்பவே இல்ல பையனை. ஏன்னா ரைடு போற அன்னைக்கு தானே எழுப்பி பையனை எழுதிட்டு போக முடியும். மத்த நாள்லாம் பையன் கொஞ்சம் தூங்கட்டும், இன்னைக்கு ரெஸ்ட் எடுக்கட்டும். கிட்டத்தட்ட 700 கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா வந்து நாங்க டிரைவ் பண்ணிருக்கோம். கிட்டத்தட்ட 9 to 9. இவர்னால முடியலைங்க, நான் தான் அடிச்சு இழுத்துட்டு வந்துட்டேன். பையன் ஏதோ ஒரு மூலையில உட்காந்துருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் லேட்டா வந்தான். இங்க ஏதோ லாரிக்காரங்க மொத்தம் கொடுத்துட்டு சொன்னீங்க. லாரிக்காரங்க கூட ரொமான்ஸ் பண்ணிட்டு இருந்த கதையா? அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடிதான் ஏதோ மயக்கம் வருதுன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. மயக்கம் வருதா? தூக்கம் வருதா? இப்படிதானோ ஜஸ்டிங்க லைட்டா தூக்கு சொக்குச்சா, டக்கு நிறுத்தின, மூஞ்சி கழுவுன. அப்புறம் என்னோட குஷன் வந்து நம்ம மண்ணை வச்சிருந்தாரு, அதை புடிங்கிட்டே எடுத்து போட்டு வந்துட்டேன். அவ்வளவுதான். பையன் வந்து ஒரு இடத்துல வந்து அண்ணா வானா அப்படின்னாரு. சரி வந்தான். ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பேரும் கிளம்பி வந்து அதுக்கப்புறம் வந்து ஒரு டோல்கேட் ரெஸ்ட் எடுத்துருப்போம். அதெல்லாம் பாத்துருப்பீங்க. அதெல்லாம் அந்த விளாகவே போய் செக் பண்ணி பாருங்க, அப்பதான் உங்களுக்கு டீடைலா தெரியும். இப்போ வந்து நாங்க பைக் எடுத்துட்டு போய் இன்னைக்கு டேட் என்னன்னா, இன்னைக்கு 19th June 2021. அதுவும் இல்லாம ஹேர் கட் பண்ண போறோம். மேபி இருக்குதாங்கிற தெரியல. இல்ல ஹேர் கட் கடையில இருக்கும், பட் பண்ணுவேன்னு தெரியல. இன்னும் கொஞ்சம் கழிச்சு தெரியும். இன்னைக்கு 19th June 2021. இன்னைக்கு இந்த எபிசோடு எத்தனாவது எபிசோடுங்கிறது தெரியாது. நம்ம வண்டியெல்லாம் என்ன இங்க கூட்டு போய் சர்வீஸ் பண்றோம் அப்படிங்கறது எல்லாத்தையும் இந்த பிளாக்ல கவர் பண்றோம். டெல்லி சும்மா ஆல்வேஸ் அல்டிமேட்டுங்க. நைட்டு வேற லெவல்ல இருந்துச்சு. நம்மளோட 220 ஏஞ்சல் அண்ட் R15V3 ஜாவிஸ் ரெண்டு பேத்தையும் வந்து நல்லா சுத்தம் வண்டி நல்லா சர்வீஸ் பண்ணி நம்ம எடுத்துட்டு போறோம். இருக்கிற வியூ பாக்குறீங்களா எப்படி இருக்குங்கிறத? பயங்கரமா இருக்கும். மார்னிங் வியூஸ் வந்து இன்ஸ்டாகிராம்ல ஆல்ரெடி போஸ்ட் போட்டிருப்பேன். பார்க்காதவங்க இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்ணாதீங்க, போய் ஃபாலோ பண்ணி பாருங்க. பயங்கரமான அப்டேட்ஸ் எல்லாமே முன்னாடி முன்கூட்டியே யூடியூப்ல வரதுக்கு முன்னாடி இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் வந்துடும். பாருங்க, மெட்ரோ ட்ரெயினுக்கான பாலம் அது. இந்தாண்ட பாருங்க மாமரம் எப்படி இருக்கு, பேக்ரவுண்டு செமையா இருக்குல்ல. ஓகே, அதுக்கப்புறம் கோப்ரோ வியூல பார்க்கலாம். ஓகேங்க, வண்டியை வந்து வார்ம் அப் பண்ணி விடுவோம். நெக்ஸ்ட் வந்து நம்ம வாசன் இந்த பைக் வந்து சர்வீஸ் பண்ணிட்டு போக போகிறோம். அதனால் இப்போதைக்கு நம்ம அப்புறமேட்டு தான் விட போகிறோம். அப்படிங்கிறதுனால இப்போ போகலாம். ரைடிங் கியர்ஸ் எதுவுமே போடல. பிரேக்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, பிரேக்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது. நம்ம வண்டி ஏஞ்சல் அடுத்து நம்ம வாசனோட பைக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு சர்வீஸ் பண்ண போகிறோம். அதில் எக்கச்சக்க வேலைகள் இருக்குது. செயின் பிளேட்லாம் சைனீஸ் ப்ராக்கெட்லாம் மாற்றணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வண்டி. ட்ரிப்போட 6வது நாள் இன்றைக்கி டெல்லிக்குள்ளே தான் இருக்க போகிறோம். நாளைக்கு தான் மேபி கிளம்ப போகிறோம். டெல்லிக்குள்ளே எல்லாம் தெரிஞ்ச மாதிரி தான் போவேன். வேறு வழியில் தான் கூகுள் ஆத்தா தான் ஹெல்ப் பண்ண முடியும். வேறு ஆப்ஷனும் இல்லை. பயம் போட்டு அழுத்துறான் பாருங்க. நேற்று நைட்டு இந்த ரூட்டில் தான் வந்திருப்போம். ஆனால் உங்களுக்கு அந்தளவுக்கு பெருசாக தெரிஞ்சிருக்காது. அந்த இதெல்லாம் பாருங்களேன் எந்தளவுக்கு நொய்டாவில் இருக்குன்னு. இதில் பாருங்கள், அனைத்து விதமான மதங்களையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பாருங்கள் தண்ணி எப்படி போயிட்டுருக்குதுன்னு. இந்தாண்டா அந்த கல் இருக்கிற மாதிரி. நொய்டா ஷாண்டியாம். நாங்கள் இருக்கிற பிளேஸ் வந்து நொய்டா.
மூளையே மூளைண்ணா உனக்கு. எனக்கு மூளையே இல்லைடா போடா. வாசன் தாங்க விளாக் பண்ணுறான் நம்ம பைக்கை. ஏன்னா அவன் பைக் வந்து நம்ம சர்வீஸ் கூட்டாச்சு. கிட்டத்தட்ட வந்து ஒரு எஸ்டிமேட் ரேட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு 7000 சில்லற வந்திருக்குன்னு நினைக்கிறேன் வாசனுக்கு. அது என்னங்கிறது சாயந்தரம் தான் வந்து தெரியும். 5 மணிக்கே டெலிவரி தரேன் அப்படின்ட்டு இருக்காங்க. பார்ப்போம். நான் பில்லியன் ரைடராக தான் ப்ளாக் பண்ணிகிட்ருக்கேன். போய் பயப்புள்ளையை வந்து நம்ம ரூமில் விட்டுட்டு நம்ம பஜாஜ் ஷோரூம் எங்கேன்னு பார்த்து நம்மளும் சர்வீஸ் விட்ருவோம். யூபி வண்டி, அதுக்கப்புறம் வந்து டிஎல் வண்டி, 2 வண்டி தாங்க இங்கே அதிகமாக இருக்குது. வண்டியோட ராவ் பவர். மேலே கல் இருக்குது, அதில் போய் தண்ணி மோதி வர மாதிரி எப்படி செஞ்சுருக்காங்க பாருங்கள். சூப்பராக செஞ்சுக்கிறாங்க. இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல. நேற்று நைட்டு வரும்போது அந்த படத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க எப்படி இருந்துருந்துச்சுன்னு. பயங்கரமாக வந்து இதை உறைஞ்சிருக்காங்க. பின்னாடி பில்லினா உட்காந்தா காலியாயிரும் போலகுது. ரொம்ப அடி விழுகுது. பேக்கில் உட்காரும் போது தாங்க அந்த சைலன்சர் சவுண்டு வேறு லெவலில் கேட்குது. வேறு மாதிரி முன்னாடி இருக்கும்போது கூட எனக்கு அப்படி கேட்கலிங்க. அந்த வண்டியோட சவுண்டே வேறு மாதிரி. நம்ம வண்டி தாங்க சர்வீஸ் பண்ண போகிறோம். நம்ம ஏஞ்சல் பாருங்க எவ்வளோ டஸ்கியாக இருக்காங்க. ஃபுல்லாக சேர் அது இது நடிச்சு பாருங்கள் ரிம்மெல்லாம் எப்படி இருக்குன்னு. அது மட்டும் இல்லாமல் நம்ம டயரில் ஒரு ஆணி இருக்கும். அதாங்க பாருங்கள், இந்த ஆணியை வந்து ரிமூவ் பண்ணி பஞ்சராக என்னன்னுங்கிறத நம்ம பஞ்சர் ஷாப்பில் விட்டும் பார்க்கணும். அதையும் என்னென்னு செக் பண்ணிடணும். இல்லை சர்வீஸ் சென்டர்லேயே கொண்டு போய் வர்றோம், அவங்களே செக் பண்ணி சொல்லிக்கலாம். ஓகே பாருங்கள் எவ்வளோ ஃபுல்லாக டஸ்கியாக தான் இருக்குது. ஃபுல்லாக சர்வீஸ் பண்ணி எடுக்க போகிறோம். வாட்டர் சர்வீஸ் அண்ட் ஆயில் சர்வீஸ் தான் பண்ண போகிறோம். வேறு எதுவும் பெருசாக வந்து கொஞ்சம் லைட்டாக வைப்ரேஷன்ஸ் இருக்கும், அதெல்லாம் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண சொல்லலாம், டைட் வைக்க சொல்லலாம். ஓகே கிளம்பலாம். இப்போ தான் சாப்பிட்டோங்க. நீங்கள் மேபி லைவில் பார்த்துருப்பீங்க. இப்போ தான் சாப்பிட்டோம் ஜஸ்ட் நவ். சிக்கன் பிரியாணி, கேஎஃப்சியோட ஒரு சின்ன ஒரு பிரியாணி பேக் மாதிரி எல்லாம் சாப்பிட்டாச்சு. நல்லா இருந்துச்சு. சொமோட்டோவில் ஆர்டர் பண்ணுறது தானே, வேறு என்னது. வண்டியில் பெருசாக வேறு எதுவும் கம்ப்ளைண்ட்ஸ் எதுவுமே இல்லை. வண்டி பர்ஃபெக்டாக இருக்குது. சவுண்டில் கூட எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. லைட்டாக வைப்ரேஷன்ஸ் இருக்கும், அவ்வளோதான். साइकिल का ना है, क्यों जबरदस्ती कर रहे हो? साइकिल का ना है ये। அவ்வளோ இறங்கியிருக்கு. ஓகே इतना गया। एयर लीकेज चेक हो गया? एयर लीकेज फर्स्ट चेक. एयर साइड ना साइड the hair leakage water check first. இங்கே குத்தி இருக்குது. सही है। कोई दिक्कत नहीं, नो पंचायत। ओके ओके थैंक यू. भैया ஓகே காசு கொடுக்காமல் போகக்கூடாது. அவன் அந்த வேலையாவது செக் பண்ணி கொடுத்தான்ல, அதனால தான். பஞ்சர் ஆகலைங்க. அது பஞ்சர் இல்லைங்க, சைடில் தான் ஏறி இருக்கு. அவன் எடுத்தவொன்னே விட்டாடுறதுக்கு பார்த்தான். இருந்தாலும் அவன் வேலை செஞ்சாங்க, காசு தரலைன்னா அது தப்பான விஷயம் இல்லைங்க. பரவாயில்ல, நாமளும் அதான் பண்ண போகிறோம். சும்மா செக் பண்ணி கொடுத்தாவது அது பெரிய விஷயம் தானே. அதுக்காக காசு தராமல் வர்றது தப்பு.
அந்தளவுக்கு இங்கிலீஷும் எனக்குலாம் வராதுங்க, அதெல்லாம் பெருசாக நினச்சிக்காதீங்க. தமிழ் தான் கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ ஹிந்தி ஏதோ மேனேஜ் பண்ணுவோம், அவ்வளோதான், புரியும். நேற்று பண்ண விலாகு, அந்த விலாகை செக் பண்ணி பாருங்கள். ப்ரீவியஸ் விலாக்ஸ்லாம் லடாக் எபிசோட்ஸ் எல்லாத்தையும் செக் பண்ணி பாருங்கள். லக்கேஜ் இல்லாமல் ஓட்டுறதே ஒரு ஃப்ரீடம் தாங்க. லக்கேஜ் இருந்தால் சாமி எவ்வளோ இடைஞ்சலும் தெரியுமா? இந்த 5 நாள் எப்படிலாம் வண்டியை ஓட்டுன்னு இருந்தேன், கஷ்டப்பட வேண்டியதாக இருந்தது. நான் அந்த மாதிரி லாங்லாம் ஓட்டினதே இல்லைங்க. அதிகம் 700 கிலோமீட்டர்ஸ் தான் ஓட்டினதே கிடையாது. இன்றைக்கி தான், நேற்று தான் ஃபஸ்ட் டைம். கஷ்டப்பட்டால் தான் எதாக இருந்தாலும் கிடைக்கும், கஷ்டப்படலைன்னா எதுவுமே கிடைக்காது. செக்டர் 62 நொய்டா. கூகுள் மேப் இல்லைன்னா நாமளும் தொலைஞ்சி போயிடுவோங்க அந்த சிட்டியில். மெட்ரோ ட்ரெயின் இப்போ எந்த ரூட்டில் தொலைஞ்சி போகிறோன்னு தெரியல. ரூட்டு மாறி மாறி காட்டிகிட்டு இருக்கு. மாறி மாறி காட்டல, கரெக்டாக தான் காட்டுது. மேலே போய் போகணும் மாட்டேங்குது. बजाज लीवा बजाज सर्विस सेंटर लीव लगे. அடுத்த ஒரு சர்வீஸ் சென்டருக்கு போய்ட்டுருக்குங்க. அங்கே அந்த இருந்த சர்வீஸ் சென்டர் வந்து க்ளோஸில் இருக்குது. ஷோரூமுக்கு அலைஞ்சு வயசாயிருமோ? बजाज सर्विस सेंटर, बजाज सर्विस सेंटर सर्विस. सर्विस करानी है. ऑयल सर्विस and basic checkup and vibration screws tightening. कौन सी सर्विसेज की है? कितनी हो गई सर्विसेज की? 5 सर्विस completed, free service. இவனுங்க என்ன பண்ணானுங்கன்னா, பிரேக் பேடு இதெல்லாம் மாற்றிட்டு பில்லில் பயங்கரமாக எழுதி வச்சுருந்தானுங்க. என்னடா எனக்கு 5th சர்வீஸ் கூட ரொம்ப வந்து கம்மியாக தான் வந்துச்சு, பிரேக் பேடுக்கு கூட கம்மியாக தான் வந்துச்சு அப்படின்னு பார்த்தா, இவனுக்கு பிரேக் பேடு நான் ஆல்ரெடி மாற்றிருக்கிறதுனால டவுட் வந்துச்சு. பிரேக் பேடை போய் செக் பண்ணி பார்த்தேன், பழைய பிரேக் பேடே போட்டிருக்கானுங்க. நியூ பிரேக் பேட் ஷோமி. இவனுக்கு காட்டுறது என்னோட பைக்கில் இருந்த பிரேக் பேடு, அதுவும் இல்லாமல் ரொம்ப தேஞ்சு போன பழைய பிரேக் பேட்ஸ் அவனுங்கிட்ட இருந்ததை எடுத்து காமிக்கிட்டானுங்க. எனக்கு பயங்கர டவுட் வந்துருச்சு. எக்கச்சக்கம் கிட்டத்தட்ட 2000க்கு மேலே பில்லு போட்டுட்டானுங்க அவனுங்க. நான் அதெல்லாம் வந்து ஃபில்டர்லேருந்து எல்லாம் வந்து செக் பண்ணி காமிக்க சொன்னேன், அதெல்லாம் செக் பண்ணி காமிக்கிறானுங்க. புது பிரேக் பேட் பார்த்தா அப்படி பளன்னு இருக்குது, எந்த பார்த்தா கொஞ்சம் டஸ்கியாக இருக்குது. அப்பயும் எனக்கு தெரிஞ்சிருச்சு பிரேக் பேடு எது சர்வீஸ் பண்ணேன், இது சர்வீஸ் பண்ணேன், இது சர்வீஸ் பண்ண. நான் என்ன சொன்னேன், பேசிக் சர்வீஸ் தான் சொன்னேன், ஆயில் சர்வீஸ் பேசிக் சர்வீஸ்னு சொன்னேன். இவனுக்கு பிரேக் பேட்லேருந்து எல்லாமே மாற்றிட்டுன்னு சொல்கிறானுங்க. பட் பாருங்கள், இந்த ஃபில்டரை பாருங்கள், இது வந்து நியூ ஃபில்டர். அப்படிலாம் ஃப்ராடுத்தனம் பண்ணுறானுங்க. வெளியே வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. எனக்கு டவுட் வந்ததுனால தான் செக் பண்ணேன். ஆயில் சர்வீஸ் அண்டு பிரேக் பேட் எல்லாம் செக் பண்ணியாச்சு. பேக் பிரேக் தான் கொஞ்சம் இதாக பிடிக்கிற மாதிரி இருக்குது, ஏன்னு தெரியல. எவ்வளோ க்ரௌட் இருக்குன்னு பாருங்களேன். மாம்பழமாக பிடிக்குது. வாசனோட பைக்கும் ரெடி ஆயிடுச்சு, அதையும் போய் தூக்க போகிறோம். என் பைக்கும் ரெடி ஆச்சு, அவனோட பைக்கும் ரெடி ஆச்சு. எனக்கு எவ்வளோ ஆச்சுன்னா சம்திங்
ஆயில் ஒரு 410, அதுக்கப்புறம் பாலிசிங் கோட்டிங்னு ஒன்று கொடுத்தானுங்க, அது ப்ளஸ் சர்வீஸ் சார்ஜ், அவ்வளோதாங்க. இதுக்கு 1120 என்னமோ ஆயிடுச்சு. மெட்ரோ ட்ரெயின் போகுது பாருங்கள். வண்டியோட சவுண்டு சூப்பராக இருக்குது ஆயில் மாற்றினதுக்கப்புறம். வண்டி எடுக்க போகலாங்கிற ஒரு ஆர்வத்தில் ஏதோ ஒரு சந்தலை கொண்டு வந்து விட்டுட்டு ஆடிட்டு இருக்கிறாங்க அவன் வந்து டேரக்ட் சிட்டிக்குள்ளே போனாவே போக முடியல, இவன் சந்துக்குள்ளே போய் போகிறங்கிறான். இப்போ தான் சர்வீஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்து அதுக்குள்ளே போட்டோம் வாங்குறோம். அப்பயே திரும்பலான்டான்னு கேட்டானோ. கரெக்டான டைமுக்கு வந்து 5 o'clockனா 5 o'clock பர்ஃபெக்டாக வந்து இங்கே வேலையை முடிச்சு கொடுத்துட்டாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. பைக் செக் பண்ண தான் போயிருக்கோம். ஓகேங்க, வாசனத்தை வண்டி வெளியே எடுத்தாச்சுங்க. வாசனத்தை வண்டி சர்வீஸ் எல்லாம் முடிஞ்சது, என்னதும் முடிஞ்சது. என்னதில் தான் ஒரு சில பிரச்சனைகள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவனது வந்து கிட்டத்தட்ட 6500 சம்திங் ஆகிடுச்சு. எல்லா மெட்டீரியல்ஸும் மாற்றி, சைன்ஸ் ப்ராக்கெட்ஸ் எல்லாமே மாற்றி. ஈவினிங் டைமில் இங்கே பாருங்கள் எவ்வளோ க்ரௌட் இருக்குன்னு. சும்மா வெறித்தனமாக நடந்துட்டு போகுது பாருங்க அப்படி மாடு. ஓகே, போ. என்னடான்னு கேட்பீங்க நிறைய பேர். அதனால் கிளச் கேபிள் தான். வாசனோட பைக்கு எக்ஸ்ட்ரா கிளச் கேபிள்ஸ். வாசன் வந்து கட்டிங் பண்ணிட்டு வரண்ணா அப்படின்னா, சரி கொஞ்சம் டைமாக வரணுங்கிறதுனால நான் ரூம் போகிறேன்டா, டயர்டாக இருக்குது, நானும் அப்படியே அங்கேயும் இங்கேயும் சுற்றி களைச்சி போச்சு அப்படின்னு, அதனால் போகிறேன்டா அப்படின்னு. சரி நான் பார்த்துட்டு வரேண்ணா அப்படின்னு போயிட்டான். மைண்ட் அப்செட்டாக இருக்குது. என்ன வண்டி சர்வீஸ் பண்ணுறானுங்கன்னு தெரில. ஓகே, ஆயில் மாற்றிட்டாங்க, ஆயில் பர்ஃபெக்டாக மாற்றிட்டானுங்க. அதுக்காக சர்வீஸ் சார்ஜ் இது அதுன்னு எக்ஸ்ட்ரா நிறைய போட்டு அதுன்னு வண்டி வச்சுக்கிறானுங்க. 2000 சில்லரை போட்டானுங்க. எனக்கு 5th சர்வீஸு 500-600 தான் செலவாச்சு. இது என்னடானா 2000 சில்லரை போட்டு வச்சுருக்கானு. அதுக்கப்புறம் அது இதுன்னு பிரேக் பேட்லாம் போட்டு ஏற்றி வச்சுருந்தானுங்க. பயங்கர கடுப்பு ஆயிடுச்சுங்க. அதான் மைண்டே சரியில்லை. பிரேக் பேடு இப்போ தான் மாற்றினேன். அதுதான் டவுட் வந்துச்சு எனக்கு. என்னடா அவன் பாட்டுக்கு பில்லு எழுதிக்கிட்டே இருக்கிறான்னு பார்த்தேன். என்னடா புது வண்டிக்கு அவன் பாட்டுக்கு பில்லு எழுதிக்கிட்டே இருக்கிறான்னா அவன் பாட்டுக்கு பயங்கர இதாகிடுச்சு. என்னடா பில்லு எழுதுறான் டே, எனக்கு 5th சர்வீஸ் கூட அவ்வளோ ஆவலியாடா அப்படின்னு பார்த்தா அவன் நமக்கு ஆப் அடிக்கிறதுக்கு பார்த்துட்ருக்கான். ஓகே गाइस, நம்ம வந்து தங்கியிருந்த ஹோட்டலில் தான். இதோட லுக்கு பாருங்க, அந்த லைட் எரியற லுக்கு பாருங்களேன், செம்மையா இருக்குல்ல. நாளைக்கு மேபி கிளம்பிடுவோம்னு நினைக்கிறேன். லுக் இஸ் குட். போல இப்போ ஃபுட்டு வந்துருச்சு. கிட்டத்தட்ட 8:40 சம்திங் ஆகுது. எல்லாத்தையும் வந்து சாப்பிட்டு நிம்மதியாக தூங்க போகிறோம். அதுபோல் ப்ரீவியஸ் விளாக்ஸ்லாம் நிறையவே பாருங்கள், நிறைய எபிசோட்ஸ் போயிட்டுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு டெல்லி டு மணாலி ட்ரிப் பண்ண போகிறோம். அந்த ட்ரிப்புக்கான வீடியோ அடுத்தடுத்த வீடியோஸ் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா பெல் ஐக்கான் ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்கலாம்னு செக் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நான் போகிற ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கான வீடியோ அவ்வளோதாங்க. சின்னதாக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருந்திருக்கும். ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.